ஹர்ஷித் ஹர்ஷித் என்ன பண்ணிட்டு இருக்கிற? குருவி கூட என்னடா குருவி கூட பண்ற? காட்டு காட்டு. எதை வச்சு குருவி கூட பண்ற? என்ன ஹர்ஷித் இது? குருவி கூடா? காட்டு. என்ன பண்ணி வச்சிருக்கிற? தேங்காய் ஓடா? சரி, இந்த ஷெல் வச்சு என்ன பண்ண போற? குருவி கூடு பண்ண போறியா? புதுசா இருக்கு, பண்ண பார்க்கலாம். என்ன பண்றேன்னு பார்ப்போம். என்ன இது? ஒரு களிமண்ல முதல் மாதிரி இருக்கு, அதை கொண்டாந்து வச்சுட்டு இதுல குருவி வந்து உட்காந்துக்குமா? அங்கேருந்து எடுத்தியா? ஓ டொண்டடாய். இப்போ இதில் வந்து குருவி வந்து உட்காந்துக்கும், கரெக்டா? வெரி குட், சூப்பர் சூப்பர் ஐடியா பண்ணுறியே. எப்படி இதெல்லாம்? சரி சரி, குருவி வந்து உட்காந்தா நம்ம வந்து திருப்பி எடுக்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா ஹெல்ப் பண்றேன். இரு அம்மா ஹெல்ப் பண்றேன். நீயே அதை ஹேங் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க. Oh no! நீ எதுக்கு அதை பண்ண? குருவிக்காக தானே பண்ண. குருவி சாப்பிட்றதுக்கா? சரி, கேட் சாத்திட்டு வா.